ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஆமினாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போகிறோம். வாங்க நாம் ஃப்ரிட்ஜ் டூர் பார்த்துடலாம். இதுதான் என்னோட மினி ஃப்ரிட்ஜ். பாருங்கள், இது ஃப்ரீசர். இதில் நான் எதுவுமே வைக்கலை, எம்டியாக தான் வச்சுருக்கேன். இது மில்க் ஜோன். இதில் நான் மில்க் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் கட் பண்ணி மீதி இருக்க பாலை நான் இது மாதிரி பவுலில் வச்சுருக்கேன். இது சப்ஜா சீட்ஸ். இப்போது வெயில் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதனால் நம்ம இது மாதிரி சப்ஜா சீட்ஸ் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்ம இதுலேருந்து எடுத்து ஜூஸ் போட்டு கொடுக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் டியூட்டி ஃப்ரூட்டி இருக்குது. அப்புறம் இதில் மாசி பவுடர் இருக்குது. தூள் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, மாசி, அது இருக்குது இதில். நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சமாக அந்த பேஸ்கெட்டில் டொமேட்டோ வச்சுருக்கேன். அப்புறம் இதில் ஈஸ்ட் இருக்குது. அப்புறம் அதில் நட்ஸ் இருக்குது. அப்புறம் நான் இது மாதிரி ட்ரே வச்சுருப்பேன். எதுக்காக அப்படின்னா, இப்போ நாம் இது மாதிரி ஏதாவது நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் எக்ஸஸாக இருக்கிறத நான் இது மாதிரி பின் பண்ணி இந்த ட்ரேயில் போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் இதில் நான் கொஞ்சம் சாக்லேட்ஸ்லாம் போட்டு வைப்பேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு திடீர்னு யாராவது குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். அதுக்காக நான் இதில் போட்டு வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு இதில் என்ன இருக்குது அப்படின்னா, மேஜிக் பாப்ஸ் இருக்குது. இது யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, இதை வந்து சின்ன வயசில் இதை வாங்கி நாம் வாயில் போட்டோம் அப்படின்னா டப் டப்னு வாயில் ஒரு மாதிரியாக வெடிக்கிற சவுண்டு கேட்கும். இதை மேஜிக் மிட்டாய் அப்படி தான் சொல்லுவோம். அப்புறம் இதில் எதுவுமே இல்லை, எம்டியாக தான் இருக்குது. அப்புறம் வெஜிடபிள் ட்ரேயில் நான் வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே வைக்கலை, பருப்பு மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த டோரில் நான் எசன்ஸ் எல்லாத்தையும் நான் வச்சுருக்கேன். வெனிலா எசன்ஸ், சாக்லேட் எசன்ஸ், ரோஸ் சிரப், இது சுண்ணாம்பு, அப்புறம் எக்கு வச்சுருக்கேன். இதில் ஓமம் இருக்குது இந்த பாக்ஸில். அப்புறம் இதில் வந்து நான் பேக்கிங் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன் கொஞ்சம். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இது கீர் மிக்ஸு, அப்புறம் இது பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, கொக்கோ பவுடர், இது எக்லெஸ் மயனீஸ், அப்புறம் குளுக்கோஸ், அப்புறம் ஹெர்ஷீஸோட ஸ்ட்ராபெரி சிரப், அப்புறம் டொமேட்டோ கெச்சப், நன்னாரி சிரப், இது மலாஸோட பட்டர்ஸ்காட்ச் க்ரஷ், அப்புறம் இது சோயா சாஸ், அப்புறம் ஊறுகாய், இது நார்த்தங்காய் ஊறுகாய். இது எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஃப்ரிட்ஜில் எப்போதுமே அதிகமாக வெஜிடபிள்ஸ் அது மாதிரி நான் எதுவும் வைக்க மாட்டேன். எனக்கு அப்பப்போ என்ன தேவைப்படுதோ அதை அப்பப்போ வாங்கி நான் குக் பண்ணிக்குவேன். அது மாதிரி ஃபிஷ்ஷு இது மாதிரி எது வேணும்னாலும் நான் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். அதிகமாக நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். பாருங்கள், இதுதான் என்னோட மினி ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜுக்கு மேலே நாம் இது மாதிரி மேட் போடுறோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சைட்லேயுமே இது மாதிரி உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், இது மாதிரி இருக்கும் பாருங்கள், 2 சைட்லேயுமே இருக்கும். அதில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா,
இது மாதிரி நாம் காசு அப்புறம் காயின்ஸு இதெல்லாம் வந்து நாம் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நாம் ஒரு அர்ஜென்ட்டுக்காக நாம் அங்கங்கே போட்டுட்டு தேடிட்டு இருக்காமல் நாம் இதில் அழகாக போட்டு வச்சோம் அப்படின்னா அது சேஃப்டியாகவும் இருக்கும். நாம் தேடணும்னு ஒன்றும் இல்லை, ஈஸியாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த சைடில் பென் வச்சுருக்கேன், அப்புறம் ஒரு மினி டைரி வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இப்போ நாம் திடீர்னு ஏதாவது எழுதுகிறோம் அப்படின்னா நாம் பென்னு பேப்பர் தேடி அலைஞ்சிட்ருப்போம். இப்போ பசங்களை நம்ம கடைக்கு அனுப்பணும் அப்படின்னா கூட நம்ம பேப்பர் பென் தான் தேடிட்டுருப்போம். இது மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா எடுத்து எழுதிட்டு திரும்பவும் நம்ம அதிலே ஈஸியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேடணும்னு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய மினி ஃப்ரிட்ஜ் டூர். உங்களுக்கு என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.